எல்லாத்தையுமே சிட்டுன்னு சொல்லி சொல்லி பழகிட்டோம். ஆக்சுவலாக சிட்டுங்கிற வார்த்தையே யார் யூஸ் பண்ணலான்னா, எந்த நிறுவனம் சிட் ஃபண்ட் ஆக்ட் படி தொழில் கொண்டதோ, ஒவ்வொரு குரூப்பையும் ரெஜிஸ்டர் ஆஃப் சிட்ஸ் கிட்ட ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணுறாங்களோ அவங்க தான் சிட் ஃபண்டுன்னு சொல்லிக்க முடியும். அவங்க பேரில் கம்பல்சரியாக சிட்டுங்கிற வார்த்தையோ இல்லை சிட் ஃபண்டுங்கிற வார்த்தையோ கம்பல்சரியாக இருக்கணும். மற்றவங்க யாரும் இந்த சட்டத்தின்படி தொழில் செய்யாத யாரும் தன்னை சிட் ஃபண்டுன்னு சொல்லிக்க முடியாது. மற்றவங்களும் அவங்களை சிட் நடத்துகிறாங்கன்னு சொல்லவும் கூடாது. நீங்களே பார்த்துருப்பீங்க, முன்னாடிலாம் இந்த பாத்திர சீட்டு நகைச்சீட்டுலாம் சீட்டுன்னு வந்துட்டு இருந்து இப்போல்லாம் மாற்றிட்டாங்க. அது சொல்லி பண்ணக்கூடாது, சேவிங் ஸ்கீம் தான் சொல்லணும் அப்படிங்கிறது தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நிறைய இடத்துல சிட்டு ஸோ பாப்புலர். ஒரு விதத்தில் முதலாவது இன்ஃபார்மலாக இருந்து அதுக்கப்புறம் சட்டம் போட்டு தானே ஃபார்மல் ஆக்குறாங்க. எதையுமே ரோட்ஸ் கூட அப்படி தானே ஆகுது. திடீர்னு பார்த்தா ரெசிடென்ஷியலாக இருக்கும், கொஞ்ச நாள் கழிச்சு கமர்ஷியல் ரோடு ஆகிடும். கமர்ஷியல் ரோடு ஆகிற வரைக்கும் அதெல்லாம் வயலேஷன் தான் சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி பண்ணும்போது ஒரிஜினலாக பிஸ்னஸ் நடந்துகிட்டு இருக்கும்போது அதை ரெகுலேட் பண்ணும்போது சட்டம் கொண்டு வராங்க. அதுக்கு முன்னாடி நடந்தது சில சௌகரியங்களுக்காக ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வராதையே சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தான் நம்ம டிஸ்டிங்விஷ் பண்ணுறோம். அது எல்லாமே இப்போ அன்ரெஜிஸ்டர்ட் சிட்டு நம்ம சொல்கிறோம். ஆக்சுவலாக அவங்கள சிட்டுங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறதே கூட தப்பு தான். ஒரு சிட்டு தொழில் நடத்தினாலே சிட் ஃபண்ட் ஆக்டுக்கு ரெஜிஸ்டர் பண்ணி தான் நடக்கணும், மற்றவங்க நடத்தக்கூடாது, கட்டாயம் பண்ணக்கூடாது. அப்படி பண்ணால் இட் இஸ் இல்லீகல். ஸோ சிட் ஃபண்ட் அப்படிங்கிற ஒரு வார்த்தை பயன்படுத்தினாலே ரெஜிஸ்டர்டா இருந்தா மட்டும் தான் பயன்படுத்த முடியும். எக்ஸாக்ட்லி. ஸோ மற்றதெல்லாம் போலி தான். ஓகே, அதுதான் சரியான வார்த்தையா இருக்கும். நிறைய இடத்துல பண்றோம். நீங்க ரெஜிஸ்டர் பண்ண, நான் சொன்ன எக்ஸாம்பிள் தான். டாக்டருக்கு வந்து எம்பிபிஎஸ் வாங்காமையே டாக்டர் பண்ணாருன்னா போலி டாக்டர் தானே சொல்றோம். அப்படிதான் இங்கேயும் சொல்றோம் நம்ம.